இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பேபி கார்ன் ஃப்ரை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டரில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னாக்கா 1 ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளோரு, இது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பினஸ்க்காக. அண்ட் தென் நான் வந்து பார்த்திங்கன்னா மைதா வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ மைதா. அண்ட் தென் பார்த்திங்கன்னா தேர்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளோர். ஸோ கார்ன்ஃப்ளோர் வந்து கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளோர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அண்ட் இதுதான். அண்ட் தென் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காரத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் பொடி. இதிலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காரம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போடுறேன். பிகாஸ் காரம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஸ்பைஸியாக இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ தட் காரம் வந்து போட்டுருக்கேன். இம்பார்ட்டன்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா சால்ட். தேவையான அளவுக்கு சால்ட் வந்து போட்டுட்டு ஜஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எஸ், மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அண்ட் தென் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து நல்லா வந்து ஊறணும். அந்த ஸோ லைட்டாக வந்து தண்ணி போட்டுக்கோங்க. பிகாஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓகே இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி செஞ்சதே கிடையாது. ஆக்சுவலி பசங்க போகிறது பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எப்போனா போனோம்னா பேபி கார்ன் ஃப்ரை, இந்த மஷ்ரூம் ஃப்ரை இதெல்லாம் கேட்பாங்க. ஆக்சுவலி இங்கே பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா அதோட காஸ்ட் வந்து சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் வேறு அவங்களுக்கெல்லாம் லேஸ் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக மாதிரி தோணலாம். பட் எனக்கு அது வந்து ரொம்ப டூ மச் மாதிரி தோணுச்சு. பேபி கார்ன் ஒரு பாக் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி அது வந்து 2 பேர் தான் சாப்பிட முடியும். அதுவும் கம்மியாக சாப்பிட்டா தான் 2 பேர் சாப்பிட முடியும், இல்லைனா அதுவும் சாப்பிட முடியாது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 250 ருபீஸு. அண்ட் தென் மஷ்ரூம் ஃப்ரையும் வந்து பார்த்திங்கன்னாக்கா அது வந்து 160 ருபீஸு. இங்கே மஷ்ரூம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30 ருபீஸ்க்கே வந்து கிடைக்குது. ஸோ அது வந்து அப்புறமா தான் நான் வந்து வீட்டில் செய்கிறதுக்கு வந்து ஆரம்பித்தேன். ஸோ ஓகே, இது வந்து இந்த மாதிரி முத்தியாகவே இருக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி வந்து போடுறோம் இல்லையா, இதில் இருக்கிற தண்ணி வந்து இதில் வந்து வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ தட் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிக்விட் ஆகிடும். ஸோ இது வந்து எவ்வளோ நேரம் ஓடணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 தண்ணி வந்து போட்டுக்கோங்க. ஒரு 2 ஹவர்ஸ் வரைக்கும் ஓடினா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நம்மள வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா தண்ணி போடணும். நம்ம வந்து லிமிட்டடாக தான் தண்ணி போட்டோம். ஸ்டில் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் வந்து மத்தியானம் செய்கிறது கிடையாதுனாக்கா காலையிலே வந்து செஞ்சு வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட வந்து 2 ஹவர்ஸ் வரைக்கும் ஊற வைப்பேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நான் மத்தியானத்துக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்காக லைக் இன்னும் சைட் டிஷ்க்காக நான் வந்து செஞ்சுன்னு இருக்கேன். ஸோ ஊறட்டும், நல்லா வந்து ஊறட்டும். ஸோ ஊறின பிறகு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.